வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேசி பில்டர்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இடம் விட்டு கட்டுவதனால் உண்டாகும் நன்மைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடு கட்டும்போது பக்கத்தில் வந்து 3/4 அடி இடம் விடணும். பக்கத்தில் வீடு கட்டுறவங்களும் 3/4 அடி இடம் விடுவாங்க. மொத்தத்தில் வந்து 1.5 அடி சந்து இருக்கும். ஒரு சில இடத்துல அவங்க 1 அடி, நம்ம 1 அடி, 2 அடி சந்து இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, உள்ளே போய் பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணுறதுக்கு, அதுக்கடுத்தாப்புல பைப்லைன் வேலை பார்க்குறதுக்கு, ப்ளம்பிங் வேலை, பெயிண்டிங் வேலை, பராமரிப்பு வேலை பார்க்குறதுக்காக தான் இந்த சந்து விடுறோம். இது 2 வீட்டுக்குமே நன்மையான ஒரு விஷயம் இது. அவங்களுக்கு நன்மை, நமக்கு நன்மை. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் ஷேர் பண்ணி தளம் கூட போட்டுருவாங்க. ஏன்னா நடந்து போகிறதுக்கு எல்லாத்துக்கும் வசதிக்காக இது போட்டு கட்டுவது நல்லது. இடம் நமக்கு கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் செய்யும், ஆனால் அது நமக்கு நன்மையாக இருக்கும். எப்போனாலும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பராமரிப்புக்காக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு சில இடங்களில் பொது சுவராக இருக்கும், 2 வீட்டுக்கு பொது சுவராக இருக்கும். அப்படி இருந்தாலும் உள்ளே போக முடியாது. அந்த பக்கம் நம்ம எந்த ஒரு வேலையும் பார்க்க முடியாது, பைப் லைனவே கொண்டு வர முடியாது. ஒரு சில வீடுகளில் அப்படி தான் நம்ம வந்து ஆப்போசிட் சைடில் தான் வந்து கொண்டு வர மாதிரி இருக்கும். இப்படி இடம் போட்டு கட்டுவது வந்து நல்லது. நமக்கு இடம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா நம்ம சுற்றிலும் இடத்த போட்டு நம்ம கட்டலாம். ஓகே, அதனால் வந்து வீடு கட்டும்போது இந்த மாதிரி 4 பக்கமும் இடம் இருந்துச்சுன்னா நமக்கு நல்லது. நம்முடைய வீடினுடைய பராமரிப்புக்காக நம்ம இதை பயன்படுத்துறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் யாரெல்லாம் இடம் போட்டு வீடு கட்டியிருக்கீங்களோ நீங்கள் வந்து கமெண்டில் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் என்னென்ன வேலைக்கு நீங்கள் இதை பயன்படுத்தியிருக்கிறதையும் மெசேஜ் போட்டு விடுங்க. இதனால் உண்டான தீமையும் ஷேர் பண்ணுங்கள், நன்மையும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திப்போம். தேங்க்யூ.